ஹாய் கைஸ், வெல்கம் டு தமிழச்சி சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் திருநெல்வேலி அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கோதுமை மாவு சேர்த்துடலாங்க. இது வந்து 1 டம்ளர் கோதுமை மாவு நான் சேர்க்குறேன். நெக்ஸ்ட்டு 1 டம்ளர் கோதுமை மாவுக்கு 5 டம்ளர் தண்ணி விடணும். நான் இப்போ 1 டம்ளர் ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விட்டுடுறேன். இப்போ நம்ம பேலன்ஸ் 4 டம்ளர் தண்ணி விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சிடலாங்க. அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துக்கலாங்க. முந்திரி வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கம்மியாக தான் எடுத்திருக்கேன். முந்திரி ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த கோதுமை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ தண்ணியாக தான் இருக்கும், கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கெட்டியாயிடும். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம சுகரை வந்து கேரமல் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் 1/2 டம்ளர் சுகர் எடுத்திருக்கேன். இதை கேரமல் பண்ணி எடுத்துடலாம். கோதுமை மாவு விட்டது வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தால் அந்த மாதிரி கெட்டியாகும். இன்னும் நல்லா கெட்டியாகணும், கிண்டிகிட்டே இருங்க. இது ஒரு 1/2 hour கிட்ட நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தால் தான் அந்த அல்வா பதம் வரும். நெக்ஸ்ட்டு நம்ம 2 டம்ளர் சுகர் சேர்த்துக்கலாம். டோட்டலாகவே 2.5 டம்ளர் நம்ம சேர்க்கணும். ஆல்ரெடி 1/2 டம்ளர் கேரமல் பண்ணிட்டோம். இப்போ 2 டம்ளர் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கேரமல் பண்ணதை இதில் சேர்த்துடலாம். அது வந்து சூடாக இருக்கும் போதே சேர்த்துருங்க. ஆற விட்டிங்கன்னா அந்த கிண்ணத்துலேயே அப்படியே செட் ஆகிடும். அது நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. டோட்டலாகவே 100 கிராம் நெய் போதுங்க. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுதான் வந்து திருநெல்வேலி அல்வாவுக்கு ஏற்ற மாதிரி அந்த கலர் கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கலர் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் நல்லா கெட்டியாகணும். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கெட்டியாகிடுச்சு. அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. லாஸ்ட்டாக முந்திரி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு திருநெல்வேலி அல்வா. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் கையில் ஒட்டாமல் வரணுங்க. நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.